ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Firstcryல நான் சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன் என்னோடய 4 இயர் கிட்டுக்காக. அதை பற்றின ரிவ்யூ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டீட்டெயிலான ரிவ்யூ போடலான்னு எனக்கு தோணுச்சு, அதான் அதில் போட்டிருந்தேன். நான் ஆர்டர் பண்ண ஸ்நாக்ஸுக்கு பயங்கரமான ரிவ்யூஸ் இருந்துச்சு. போத் யூடியூப்லேயும் சரி, அந்த வெப்சைட்லேயும் சரி, ரொம்ப அதிகமான ரிவ்யூஸ் இருந்துச்சு. சரி, நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி ஆர்டர் பண்ண ஸ்நாக்ஸு எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரிவ்யூ தான் அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். அதோட பேக்கேஜிங் வந்து எனக்கு எப்படி பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க, அதை நான் எப்படி ரிசீவ் பண்ணேன், ஸோ அன்பாக்சிங் வீடியோவும் இருக்கும். அண்ட் அதை நான் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா, இந்த அமௌண்ட்க்கு வர்த்தா இல்லையா அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிமியோஸுங்கிற பிராண்ட் வந்து நீங்கள் Firstcryல அதிகமாக பார்க்கலாம். அந்த பிராண்டில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. லைக் பைட்ஸு, பிஸ்கட்ஸு, பாரிஜ் மேக்கிங்கு, ஸோ சீரியல்ஸ், இது மாதிரி நிறைய அவங்க வந்து சொல்கிறாங்க. அதில் நான் சில ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை நான் இப்போ பார்க்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோட பெல்லிகோ அப்படிங்கிற ப்ரீபயோட்டிக் அண்ட் ப்ரோபயோட்டிக் 2 இயர்ஸ் ப்ளஸ் கிட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் பைட்ஸ் மாதிரி தான் அது. ஒரு பாக்ஸ்குள்ளே வந்து 5 பைட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ₹100. மேனுஃபேக்சரிங் டேட் அண்ட் எக்ஸ்பைரி எல்லாமே அவங்க சொல்லியிருந்தாங்க. இதோட எக்ஸ்பைரி டேட் எல்லாமே ரொம்ப கம்மி, லைக் 6 months அந்த 1 இயர்க்குள்ளே அந்த மாதிரி தான் மோஸ்ட்டாக வந்து எல்லாமே இருந்துச்சு. இன்க்ரீடியன்ஸ் இவங்க சொன்னது நோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே ஓகே தான். அண்ட் இந்த பேக்கேஜிங்குமே எனக்கு கொஞ்சம் ஓரளவு நீட்டாக தான் ரிசீவ் ஆச்சு. இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க அந்த ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து 5 செப்பரேட் பேக்கெட்ஸ் மாதிரி இருக்கும். லைக் நம்மளோட அந்த டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பேக்கேஜிங்கும் எனக்கு ஓகேவாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் இது உள்ளே நான் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். உள்ள இருக்க ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா சிமிலர் டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு நம்மளோட செர்லாக்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த செர்லாக்குக்குள்ளே நம்ம மில்க் மேட் அந்த மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸை ஆட் பண்ணி அதை வந்து லேயர் பண்ணி நம்ம ஜஸ்ட் கட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு எப்படி வரும், அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து அந்த செர்லாக்கோட இது மாதிரி இருக்கும். ஸ்மெல்லு அண்ட் டேஸ்ட்டு, நானே இது வந்து பர்சனலாக கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது அப்படி தான் இருந்துச்சு. பயங்கர ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஓவர் ஸ்வீட் இது. பாப்பாவுக்கு இது வந்து கொடுத்தா அவள் வந்து ஒரு ஹார்ட்லி இதில் வந்து ஒரு 3 பீசஸ் தான் அவள் சாப்பிட்ருப்பா. ரிமைனிங் நாங்கள் அப்படியே வச்சிட்டோம். ஒரு பாக்ஸ் நான் ஓப்பன் பண்ண கூட இல்லை. ரொம்ப ஸ்வீட்டு அண்ட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. பட் இவ்வளோ ஸ்வீட்டு நம்ம எப்படி இது வந்து ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கே புரியல. ஓகே, நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட் ப்ராடக்ட் எனக்கு ரிசீவ் ஆனது என்ன, அதோட அன்பாக்சிங் நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதுலேயே நான் இன்னொரு பஃப்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பாக்ஸ் வந்து பயங்கர டேமேஜ் ஆன ஒரு ஸ்டேட்டில் தான் வந்து எனக்கு கிடச்சிது. பட் உள்ளே இருக்க ப்ராடக்ட்டும் டேமேஜ் ஆகிருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டே நான் வந்து ஓப்பன் பண்ணேன். ஓகே, நான் ஓப்பன் பண்ணுறேன். உள்ளே எனக்கு ப்ராடக்ட் எப்படி கிடச்சிதுன்னு நீங்கள் பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹப்பாவோட சூப்பர் பஃப்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு தான். இது வந்து ஆப்பிள் அண்ட் சினமன் ஃப்ளேவரில் வந்து இருந்துச்சுன்னு இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து சும்மா நம்ம பஃப்ஸ் மாதிரி இருக்கும். லைக் ஒரு கார்ன்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சீரியல்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணோன்னா அது எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் அண்டு இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் இருந்துச்சு. ஸோ வெளியில் இருக்க பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆயிருந்தாலுமே உள்ளே வந்து அது அந்த அளவுக்கு வந்து எதுவுமே ஆகலை. அந்த பாக்ஸ் அப்படியே ரிசீவ் ஆயிருந்துச்சு. அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பி. அண்ட் இதில் இருக்கிறத ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து மேலே ஒரு மூடி இருக்குது. அதையும் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே அகெயின் ஒரு ஃபாயில் பேப்பரெல்லாம் அவங்க கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா நீட்டாக சீல்டாக தான் வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்ததில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த நம்மளோட அவங்க மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி அவங்க என்ன இது ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்களோ சேம் ஷேப்பில் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துச்சு அந்த பஃப்ஸு. ஸ்டார், நம்ம ஸ்டாருன்னு சொல்ல முடியாது, லைக் ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருந்துச்சு. எல்லா பஃப்ஸுமே உடையாமல் ஒரே ஷேப்லேயே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோ நான் இப்போ உங்களுக்கு அதை கீழே போட்டு காட்டுறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லா பீசஸுமே வந்து ஸ்டார், அதாவது நம்ம இது ஒரு ஃப்ளார் ஷேப்புன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா ஃப்ளார் மாதிரியே இருக்கும், அந்த ஷேப்லேயே தான் இருந்துச்சு. அண்ட் இதோட ஸ்மெல் வந்து, இந்த ஸ்மெல்லில் வந்து எனக்கு லைட்டாக சினமன் ஃப்ளேவர் வந்து வந்துச்சு. டேஸ்ட்லேயும் பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஃப்ளேவர் தெரியவே இல்லை. நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சினமன் ஒரு ஃப்ளேவர் லைட்டாக வந்து போச்சு. இது வந்து பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க வந்து நல்ல வேளை நான் வாங்கினதில் வந்து இது வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க. இது கொஞ்சம் வேஸ்ட் ஆகலை. இது கொஞ்சம் நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லலாம். இதை அவங்க சாப்பிட்டாங்க. ஸோ இப்போது எனக்கு ஒரே பாக்ஸிங்கில் வந்தது வந்து இந்த ஹப்பாவோட சூப்பர் பஃப்ஸும்
டிமியோஸோட இந்த பெல்லிகோ பைட்ஸும் ஒன்றா வந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு டிமியோஸோட ப்ராடக்ட்டு தான். ஏன்னா அதுதான் சொன்னேன் இல்லையா, அதிகமாக இருந்துச்சு. அதுலேயும் நான் ஒரு பப்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் பார்க்கலாம். இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியில் வந்து பாக்ஸ் டேமேஜ் ஆகலை, ரொம்ப நீட்டாக தான் வந்து வந்திருந்தது. உள்ளுக்குள்ளேயும் இதுவும் அதே மாதிரி தான், எப்படி ஹப்பாவோட பப்ஸ் ஒரு பாக்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு பப்ஸ் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வெளியில் இருக்க பாக்ஸ் டேமேஜ் ஆகலை, உள்ளே இருக்க பாக்ஸுமே வந்து டேமேஜ் ஆகலை, நீட்டாக அதே மாதிரி தான் எனக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சு. ஸோ இதுதான் அது. இவங்க வந்து இதை பஃப்ஸ்ன்னு சொல்லல, டிமியோஸ் பிராண்டில் வந்து இதை வந்து மெல்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அது, டிமியோஸோட மெல்ட்ஸு ஹோல் கிரெயின் ஸ்நாக்குன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 9 months ப்ளஸ்லேருந்து இதை கொடுக்கலாம் அப்படின்னு வேறு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து நான் ஃப்ரைட் ஹோல் கிரெயின் ஸ்நாக்னு அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதோட ப்ரைஸ்னு 140 rupees, மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் எல்லாமே அவங்க கொடுத்துருந்தாங்க. இது நான் இப்போ ஆக்சுவலாக வந்து ஜூனில் தான் வாங்குகிறேன். இவங்க வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணது ஏப்ரல்னு போட்டிருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூபெரி ஃப்ளேவர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இருக்க ஃப்ளேவரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அண்ட் ப்ளூ கலரில் இருக்கும்னு நினச்சிட்டு நான் அதை வாங்கினேன். இது ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் சேம் அதே தான். மேலே ஒரு மூடி, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஒரு ஃபாயில் பேப்பரால் கவர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபாயில் பேப்பரை நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த அவங்க மென்ஷன் பண்ணியிருந்த மெல்ட்ஸ், இதுவும் வந்து ஸ்டார் ஷேப் தான். இது வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க ஸ்டார் மெல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் அதே மாதிரி ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணேன். பட் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அந்த ஸ்டார் ஷேப்பில் வந்து இல்லை. வெளியில் இருக்க பாக்ஸும் வந்து டேமேஜ் ஆகலை, உள்ளே இருக்க இந்த பிளாஸ்டிக் பாக்ஸுமே வந்து டேமேஜ் ஆகலை. பட் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்க ஸ்டார் எல்லாமே வந்து பயங்கரமாக உடஞ்சி எதுவுமே கிட்டத்தட்ட ஸ்டாரோட ஷேப்லேயே இல்லை. வெளியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மெல்ஸ்ன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ஸ்டார் ஷேப்பில் எதுவுமே இல்லை, எல்லாமே உடஞ்சி தான் இருந்துச்சு. அண்ட் இதில் லைட்டாக உங்களுக்கு ப்ளூபெரியோட ஸ்மெல் வந்துச்சு. பட் அதாவது அந்த ஃப்ளேவருக்காக அவங்க ஏதோ ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் ஒன்றும் பெருசாக இல்லை. அண்ட் இதை வந்து பாப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவங்க சாப்பிடவே இல்லை. சரி, இது வந்து மில்கில் நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணி கொடுத்தேன். பட் மில்க் வந்து ப்ளூ கலரில் அப்படியே மாறிடுச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப அந்தளவுக்கு நல்லா இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து மெல்ட்ஸோட ரிவ்யூ. நெக்ஸ்ட் இதுலேயே லாஸ்ட்டாக நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் வந்து இந்த டிமியோஸோட குக்கி டப்புன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் நினச்சேன் உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸு, நான் அதுக்குள்ளே வந்து இந்த பிஸ்கெட்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அது கிடையவே கிடையாது. இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த அட்டைப்பொட்டி வந்து நமக்கு ஒரு டப் ஷேப்பில் அவங்க கொடுத்துருக்காங்க. அதான் குக்கி டப்புங்கிறது. உள்ளுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் அவங்க வைக்கவே இல்லை. ஸோ இதில் இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம இதை சாப்பிட்லாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இன்க்ரீடியன்ஸ்லேயும் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸோ எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸோ ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அங்கே கேரி த குக்கி டப் எனிவேர்னு கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஜஸ்ட் இந்த பாக்ஸ் தான் வந்து அவங்க டப்புன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து பேக்கேஜிங் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் தான் அவங்க வந்து பிஸ்கெட்ஸை வச்சுருந்தாங்க. இது எனக்கு ஒரு டிஸப்பாயின்மெண்ட்டான ஸ்நாக்ஸில் இதுவும் ஒன்று. இதோட தான் நான் சொன்னேன் இல்லையா, அவங்களோட மெசேஜஸ்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. இது பாருங்களேன், நான் ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்ஸில் வச்சுருந்தாங்க அந்த பிஸ்கெட்டை. அதை பார்த்திங்க அப்படின்னா எல்லா பிஸ்கெட்டும் அதில் ஒரு 20 பிஸ்கெட்ஸ் இருந்துச்சு. எல்லாமே கிட்டத்தட்ட நொறுங்கிருச்சு. எல்லா பிஸ்கெட்டுமே வந்து டேமேஜாக தான் இருந்துச்சு. ஒரு பிஸ்கெட் கூட வந்து நீட்டாக இல்லை. மேபி நம்ம சொல்லலாம் அவங்க வந்து பேக் பண்ணி நமக்கு எடுத்துகிட்டு வர இடத்துல அந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பேக்கேஜிங் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய விஷ். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா பட்டர் ஃப்ளேவர் வந்து லைட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு. மற்றபடி வந்து இதோட ப்ரைஸுக்கு வந்து இந்தளவுக்கு இது வர்த்தா 195 rupees ஒரு 20 பிஸ்கெட்ஸ் நம்ம வாங்குகிறோம். அந்தளவுக்கு வந்து இது வர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நான் உங்களை வேணான்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி பிஸ்கெட்ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்நாக்ஸு, வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டு, நம்ம ஊர் கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதையும் நம்ம வந்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தாலும் இது அந்தளவுக்கு நமக்கு பெருசாக யூஸ்ஃபுல் கிடையாது. அண்ட் இது ப்ரைஸ் வைஸும் ரொம்ப ஹையாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு பர்சனல் ஃபீல் ஆச்சு. ஸோ என்னோடய ரிவ்யூ என்னென்னா, இது வாங்குறதுக்கு நீங்கள் வந்து இந்த டோட்டல் பேக்கேஜ் வாங்குறதுக்கு வந்து நான் 600 rupees ஸ்பெண்ட் பண்ணேன். இது வந்து என்னோட ஃபுல் அண்ட் ஃபுல் பர்சனல் ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.